வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் வெங்கட்ராஜா. இன்னைக்கு நாம சென்னையில் நடக்க போகின்ற 18வது சர்வதேச திரைப்பட விழா பத்தி பார்க்க போறோம். சர்வதேச திரைப்பட விழா சென்னையில 18வது முறையாக நடக்க போகுது. அதாவது பிப்ரவரி 18ஆம் தேதி முதல் பிப்ரவரி 25ஆம் தேதி வரைக்கும் இந்த 2021ல இந்த சர்வதேச திரைப்பட விழா நடக்க போகுது. இந்திய திரைப்பட திறனாய்வு கழகம் PVR உடன் இணைந்து இந்த சர்வதேச திரைப்பட விழாவை இணைந்து நடத்துகிறது. மொத்தம் 53 நாடுகளில் இருந்து 33 மொழிகளில் 92 திரைப்படங்கள் இந்த சர்வதேச திரைப்பட விழாவில் பங்கு பெற உள்ளன. PVR மல்டிபிளெக்ஸ்களான சத்யம் சினிமாஸ், சாந்தம், சீசன்ஸ், 6 டிகிரிஸ், செரின் திரைகள் மற்றும் காசினோ சினிமாஸ் ஆகிய திரையரங்களில் திரைப்பட விழாவில் பங்கு பெறும் அத்தனை திரைப்படங்களும் திரையிடப்படுகின்றன. ஆஸ்கார் விருதுக்கு பரிந்துரைக்கப்பட்ட திரைப்படங்களான ஆப்பிள்ஸ், குகுவாடிஸ், ஆய்டா, லிசன், தி ஸ்லீப் வாக்கர்ஸ், ஆக்னஸ் ஜாய், ரன்னிங் அகைன்ஸ்ட் தி விண்ட் மற்றும் டு தி ஸ்கை ஆகிய 9 திரைப்படங்களும் இந்த சர்வதேச திரைப்பட விழாவில் பங்கு பெற உள்ளன. முதல் முறையாக இந்த சர்வதேச திரைப்பட விழாவில் ஆப்கானிஸ்தான், அங்கோலா, அல்பேனியா, எத்தியோப்பியா, கிர்கிஸ்தான், லெபனான், மோனாஜோ ருவாண்டோ மற்றும் வியட்நாம் ஆகிய 7 நாடுகளில் உருவாக்கப்பட்ட திரைப்படங்களும் இந்த சர்வதேச திரைப்பட விழாவில் கலந்து கொள்ளப்படுகின்றது. தமிழ் திரைப்படங்களுக்கான போட்டி பிரிவில் லேபர், கல்தா, சூரரை போற்று, பொன்மகள் வந்தாள், மலையில் நனைகிறேன், என் பெயர் ஆனந்தன், காட்ஃபாதர், தி மஸ்கிட்டோ பிளாசபி, சீயான்கள், சம்டே, காளிதாஸ், கணவர் பெயர் ரணசிங்கம், கன்னிமாடம் ஆகிய 13 திரைப்படங்களும் இந்த திரைப்பட விழாவில் கலந்து கொள்கின்றன. லேபர் ராயல் ஃபார்ச்சுனா கிரியேஷன்ஸ் தயாரிப்பில் வெளியான இந்த திரைப்படத்தை இயக்குனர் சத்யபதி இயக்கியிருக்காங்க. மலர் மூவி மேக்கர்ஸ் மற்றும் ஐ கிரியேஷன்ஸ் இணைந்து தயாரித்த இந்த திரைப்படத்தை எஸ் ஹரிவுத்ரா அவர்கள் இயக்கியிருக்காங்க. சூரரை போற்று 2D என்டர்டைன்மெண்ட் தயாரிப்பில் வெளியான திரைப்படத்தை இயக்குனர் சுதா கொங்கோரா இயக்கியிருக்காங்க. பொன்மகள் வந்தால் 2D என்டர்டைன்மெண்ட் தயாரிப்பில் வெளியான இந்த திரைப்படத்தை இயக்குனர் JJ பிரட்ரிக் இயக்கியிருக்காங்க. மலையில் நனைகிறேன் ராஜ் ஸ்ரீ வெஞ்சர்ஸ் தயாரிப்பில் வெளியான இந்த திரைப்படத்தை இயக்குனர் டி சுரேஷ்குமார் அவர்கள் இயக்கியிருக்காங்க. என் பெயர் ஆனந்தன் காவியா புரொடக்ஷன் தயாரிப்பில் உருவான இந்த திரைப்படத்தை இயக்குனர் ஸ்ரீதர் வெங்கடேசன் இயக்கியிருக்காங்க. காட்ஃபாதர் ஃபர்ஸ்ட் கிளாஸ் என்டர்டைன்மெண்ட் மற்றும் GS ஆர்ட்ஸ் இணைந்து தயாரித்த இந்த திரைப்படத்தை இயக்குனர் ஜெகன் ராஜசேகர் இயக்கியிருக்காங்க. தி மஸ்கிட்டோ பிளாசபி நடிகை ஸ்ருதிஹாசனின் நிறுவனமான இசிட்ரோ மீடியா தயாரிப்பில் உருவான இந்த திரைப்படத்தை இயக்குனர் ஜெயபிரகாஷ் ராதாகிருஷ்ணன் இயக்கியிருக்காங்க. சீயான்கள் KL புரொடக்ஷன் தயாரிப்பில் உருவான இந்த திரைப்படத்தை இயக்குனர் வைகரை பாலன் இயக்கியிருக்காங்க. சம்டே அதாவது சில நாள் இந்த திரைப்படத்தை பத்தின முழுமையான தகவல் எதுவுமே கிடைக்கல. காளிதாஸ் இன்கிரெடிபிள் புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் வெளியான இந்த திரைப்படத்தை இயக்குனர் ஸ்ரீ செந்தில் இயக்கியிருக்காங்க. கணவர் பெயர் ரணசிங்கம் KJR ஸ்டுடியோஸ் தயாரிப்பில் வெளியான இந்த திரைப்படத்தை இயக்குனர் பே விருமாண்டி அவர்கள் இயக்கியிருக்காங்க. கன்னிமாடம் ரூபி பிலிம்ஸ் தயாரிப்பில் வெளியான இந்த திரைப்படத்தை இயக்குனர் போஸ் வெங்கட் அவர்கள் இயக்கியிருக்காங்க. 18வது முறையாக சென்னையில் நடைபெறும் இந்த சர்வதேச திரைப்பட விழாவில் பங்கு பெறும் அத்தனை திரைப்படங்களையும் கண்டிப்பா பாருங்க. அப்பதான் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வரும். இந்த சர்வதேச திரைப்பட விழாவில் பங்கு பெற்றுள்ள தமிழ் மொழி திரைப்பட இயக்குநர்களுக்கு நன்றிகளும் பாராட்டுகளும். நன்றி.